எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மருத்துவ முறை. இது மிகப்பெரிய வேலைகளெல்லாம் செய்யும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா, பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கலக்கி காலையில் சாயந்தரம் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். நுரையீரலில் டாக்ஸின் இருந்தாலும் எல்லாமே வெளியேறணும். நுரையீரலில் மல்லிப்பூ மாதிரி மாற்றிடும். இதெல்லாம் சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இதனுடைய மருத்துவ பலன்கள் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படியே வேறு லெவலில் வேலை செய்யும். அதை தான் சொல்லியிருக்கேன், குறித்து வச்சுக்கோங்க. இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். வணக்கம் நண்பர்களே. இயற்கை மருந்து என்ற அலை குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு சளி காய்ச்சல் ரெண்டு நோய்க்கும் அருமையான ஒரு தீர்வை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில மேலை நாடுகள், பிரான்ஸு, ஜெர்மனி போன்ற மேலை நாடுகளில் பார்த்திங்கன்னா, இத்தாலி, இது மாதிரி போன்ற மேலை நாடுகளில் சளி காய்ச்சலுக்கு மருத்துவமனைகளில் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க. சளி வருதா சிந்தி போட்டுனே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனி போன்ற நாடுகளில் காய்ச்சல் வருதா ரெஸ்ட் எடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள், இல்லை நம்முடைய சித்தர்கள் மூலயமா இந்த சளிக்கும் காய்ச்சலுக்கும் பார்த்திங்கன்னா அருமையான மருந்து சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சளி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சிந்தனா வெளியே வரும், மலை மூலமாக வெளியேறும். இப்படி இந்த மருத்துவ முறையில் கையாளும் போது சளிகள் வெளியேறும். காய்ச்சலுக்கு பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ முறையை கையாண்டு ரெஸ்ட் எடுக்கும்போது காய்ச்சலும் குணமாகும். அப்படிப்பட்ட மருந்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 2 மருந்துகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தேவதாரு கட்டை. இது வந்து ஆயில் எடுத்தது 100 கிராம் வாங்கிக்கோங்க. ரெண்டாவது சுருள்பட்டை, அதாவது சின்ன சுருள்பட்டை 50 கிராம் எடுத்துக்கோங்க. மூணாவது லவங்க பத்திரி, இது வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. இதை மூணையும் என்ன பண்ணுங்கள், நல்லா இடித்து நல்லா மிக்சியில் போட்டோ இல்லை கல்வத்திலையோ நல்லா சூர்ணமாக பல்பொடி மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சு 1 ஸ்பூன் எடுத்து நீங்கள் கஷாயம் போட்டு குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வாயில் போட்டு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து காலை மாலை இருவேளையும் வெறும் வயிற்றில் எடுத்திங்கன்னா எந்த வகையான சளி இருந்தாலும் சரி கரைஞ்சி வெளியே போயிடும். அதே மாதிரி நெஞ்சு சளி, தொண்டை சளி, மூக்கில் நிறைய என்ன சொல்கிறது சளி வந்து தண்ணி மாதிரி வடிச்சிட்டு இருக்கும். இது எந்த வகையான சளி இருந்தாலும் சரி எல்லாமே வெளியேறிடும். காய்ச்சலுக்கு இது அருமையான மருந்து. கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு ஒருவேளை கீமோ கொடுத்துருக்கீங்க, ரேடியோ சேர்ந்து கொடுத்துருக்கீங்க, மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க, கஷாயங்கள் குடிக்கிறாங்க, சுண்ண லேகியங்கள் சாப்பிட்றாங்க, டேப்லெட் சாப்பிட்றாங்கன்னா இந்த கஷாயத்தை வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதம் காலையில் ஒரு 20 ml, சாயந்தரம் ஒரு 20 ml ஃபுட் சப்ளிமெண்ட் மாதிரி கஷாயம் போட்டு வடிகட்டி கொடுத்தீங்கன்னா அது சீக்கிரமாக அவங்க அதிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு முறை. ரெண்டாவது முறை, எங்களுடைய குருநாதரும் எங்களுடைய ஆசனமாக இருக்கிற ஆண்டவர் குருகுலத்தின் நிர்வாகியமாக இருக்கிற மதிப்புக்குரிய குருஜி மதுரை முத்துராஜ ஐயா எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மருத்துவ முறை. இது மிகப்பெரிய வேலைகளெல்லாம் செய்யும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை இலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருள் 2 தான். வெத்தலை சாறு 100 ml, தேன் 100 ml. வெத்தலை சாறு, அதாவது சாதாரண வெத்தலை போடுவோம் இல்லையா, அந்த வெத்தலை சாறு நல்லா இடித்து 100 ml எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் தேன் 100 ml எடுத்துக்கோங்க. வெத்தலைச்சாரை ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு மிதமான சூட்டில் கிளறிட்டே இருங்க. கொதி வரும். நல்லா கொதிச்சதுமே அதுக்கப்புறம் தேன் இருக்குல்ல அதை எடுத்து ஊற்றி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படி நல்லா கலரிட்டே இருந்துட்டு எடுத்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுமே கண்ணாடி பட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கெடாது. கிட்டத்தட்ட நல்லா பதமாக காமிச்சிங்கன்னா 1 வருஷம் வரைக்கும் கெடாது. சரிங்களா? இது எங்களுடைய குருநாதரின் பயிற்சி வகுப்பில் இது மட்டும் இல்லை, ஆண்டவ தைலம் முதல் கொண்டு எல்லாத்திலுமே வெளிப்படையாக சொல்வார். நீங்கள் பயிற்சி வகுப்புக்கு வரும்போது பாரம்பரிய மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், ஓம்பிய மருத்துவர்கள் நிறைய பேர் அந்த கிளாஸ்க்கு வராங்க. நீங்களும் வந்து பார்த்து பயனடிங்க. விரைவில் அந்த தேதி அறிவிக்கப்படும். இப்போ இந்த வெத்தலை லேகம் பார்த்திங்கன்னா யார் யார் எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால், பெரியவங்களா பிரச்சனை இருந்தால் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையிலிருந்து ஆஸ்மா, வீசிங், அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைனஸ் பிரச்சனை,
அடுக்கு தும்பல், ஒற்றை தலைவலி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நுரையீரல் சம்மந்த பிரச்சனைகள், நுரையீரலில் சளி அதிகமாக இருக்குது, டிபி பேஷண்ட்டுங்க, ஆஸ்மா பேஷண்ட்டுங்க, இவங்க எல்லாத்துக்குமே இடத்து கையாக வேலை செய்யும். இது அனுபவமான மருந்து. சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணியில் டீஸ்பூனில் 1/4 ஸ்பூன் ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துருங்க. காலையில் சாயந்தரம் வெறும் வயிற்றில் கொடுங்க. பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 1 டம்ளர் சுடுதண்ணியில் 1 ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கலக்கி காலையில் சாயந்தரம் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். நுரையீரலில் டாக்ஸின் இருந்தாலும் எல்லாமே வெளியேறணும். நுரையீரலில் மல்லிப்பூ மாதிரி மாற்றிடும். இது ஒரு அற்புதமான மருந்து முறை. அனைத்து சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான வேலையை செய்யும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும், பைல்ஸ் குணமாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேலையை இந்த வெத்தலை லேகம் செய்யும். சரி நண்பர்களே, நான் சொன்ன இந்த 2 மருத்துவ குறிப்புகளையும் நீங்கள் குறித்து வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய மருத்துவ குறிப்புகளை தெரிந்து கொள்ள நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதனுடைய மருத்துவ பலன்கள் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படியே வேறு லெவலில் வேலை செய்யும். அதை தான் சொல்லியிருக்கேன், குறித்து வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.